என்னமோ சொல்லுங்க, சீஸ் சொன்னாலும் சரி, சாஸ் சொன்னாலும் சரி. இன்னைக்கு ஒரு புடி தான். நாங்களா செஞ்ச சாப்பாடு நாங்களே திங்கறோம். போச்சு, யாரும் சண்டைக்கு வராங்க. ஆமா, அவங்க கேட்டாங்க கொஞ்சம். உங்க அம்மா என்னமோ என்ன கேக்குறாங்க, காதுல வேற விழுல. என்னப்பா? எந்திரிச்சு அம்மாக்கு அம்மாக்கெல்லாம் தருவாங்க, நீங்க மட்டும் தான் சாப்பிடணும். அம்மா கேட்டாங்க. அம்மா உங்களுக்கே இல்லை. அம்மா நாட் டேஸ்ட் ஆஃப் பா இது பண்ணனே கூப்றாங்க. அம்மா நீ பருப்பு சோறத்துல அந்த மாதிரி இருக்கு. சாம்பார் சோறு அந்த மாதிரி இருக்கு. அடுத்த டைம் சாம்பார் சாப்பிட சொல்லு. அடுத்த டைம் சாம்பார் சாப்பிட செய்யலாம். குருமா தோசை ஊத்திடலாம். குருமா தோசாவா? ஆஹா, குருமா தோசை. குருமா தோசை எனக்கு பிடிக்கும். பொங்கலுக்கு வந்து பொங்கல் செஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் கரும்பு தின்னுக்கலாம். என்ன டேஸ்ட்? முதல் டைம் திங்குறோம் நாங்க. நான்லாம் நிறைய டைம் தின்றுப்பேன். லாக்டவுன்ல நிறைய தின்றுப்போம். எதுக்குமா? நீங்க சாப்பிடுங்கம்மா. ஐயோ வேண்டாம் வேண்டாம். ம், வேற லெவல், வேற லெவல். எப்படி வந்துச்சு? மிளகா போட 2 மிளகா போட்டுக்கலாம். ஆமா, 1 மிளகா தான் இருக்கு. பரவாயில்ல, இந்த காரமே போதும். அம்மா போதும் பாருங்க. காரமே இல்லை, காரமே நல்லா தான் இருக்கு. காரம் இல்லாமல் நல்லா தான் இருக்கு. சூடு ஆறுனா பரவாயில்ல. சாயங்காலம் தின்றலாமா? எல்லாத்தையும் போய் காலி பண்ணுங்கடா. இந்த சாயங்காலம் ஒருக்கா வச்சுட்டு இருப்பாங்க. எல்லாம் வீடு கிளம்புங்க, பட்டு பட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் வீட்டு கிளம்புங்க. கொஞ்ச நேரம் ஒரு இது குட்டி தூக்கத்தை போட்டு அப்புறம் விளையாண்டுட்டு வீட்டுக்கு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஸ்கூலு இன்னைக்கு சூப்பரான ஞாயிற்றுக்கிழமைடா. இன்னைக்கு அருமையான ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஸ்கூலுக்கு போய் ஜாலியாக இருங்க. ஒரு நாள் தான் ஸ்கூலு, அதுக்கப்புறம் பொங்கல் லீவு. கண்ணு கையெல்லாம் கொஞ்சமாக கழுவுங்க கண்ணு, தண்ணி இங்கிட்டு கம்மியாக தான் இருக்குது. அவன் அவ்வளோதான்ப்பா, அவர்லாம் டயட்டில் இருக்காரு, கம்மியாக தான் சாப்பிடுவார். தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு அது குடிங்க, அதான் இருக்கு பாரு தண்ணி. அந்த ரவையா சோத்தா அவனுக்கு போட்டுரு. டேய், பசியில் இலையே தின்னுப்படாதீங்க, சோத்தை மட்டும் சாப்பிடுங்க. பரவாயில்ல விடு, வாழையில தானே.